பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய காலகட்டங்கள் நாம் எல்லாரும் ஏற்கனவே அறிந்ததே. வெளியில் போய் ஆலயத்தில் நாம் விரும்பும் இடத்தில் ஆராதிக்க முடியாதபடிக்கு, வெளியில் செல்ல முடியாதபடிக்கு, வீட்டிற்குள்ளேயே நாம் ஆராதிக்கவும் வீட்டிற்குள்ளேயே இருக்கவும், ஒருவரை ஒருவர் பார்த்து பேச முடியாத ஒரு சூழ்நிலையிலே அடைபட்டு கிடக்கிற ஒரு சூழ்நிலையை போல இந்த நாளிலே உலகம் இருக்கிறதை அறிந்திருக்கிறோம். இந்த உலகத்திலே தான் நாமும் இருக்கிறபடினால் நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் தேவ பிள்ளைகளாகிய நம்மோடு தேவன் சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற இந்த கொள்ளை நோயை பற்றியதான பயம், எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க கேட்கலாம், இந்த உலகத்துல தானே நாமளும் வாழ்றோம், இந்த நோய் நம்மளை என்ன செய்யும், நாமும் அதற்கு பயந்து தானே ஆக வேண்டும். இன்னைக்கு உலகத்துல இதை குறித்ததான அநேக பிரசங்கங்கள், அநேகமான போதனைகள், அநேக வேத வியாக்கியானங்கள், இதைகளெல்லாம் குறித்து நாம பார்க்கிறோம், கேட்கிறோம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் வேத வசனம், இயேசு கிறிஸ்து வேத வசனத்திலே நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார், நமக்கு அதன் மூலம் போதிக்க விரும்புவது என்ன, நாம் எப்படி தேவனுக்குள் இருக்கிறோம் என்பதை வேத வசனம் தான் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதை கொண்டுதான் தேவன் நமக்கு போதிக்க விரும்புகிறார். ஆகவே இந்த நாளிலே வேத வசனங்களின் மூலமாக இன்றைய காலகட்டத்தை நாம் எப்படி மேற்கொண்டு ஜெயமாய் வாழ்வது என்று சொல்லி உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். இன்றைய இப்படிப்பட்டதான சூழல் வரும் பொழுது அநேகர் பிரசங்கிக்கிற, எடுத்து அதிகமாய் உபயோகப்படுத்துகிற ஒரு வசனத்தை வைத்து நான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே இந்த வேத பகுதியை நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். நாம் திருப்பிக் கொள்வோம். யோவான் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 33வது வசனத்தை நான் உங்கள் மத்தியிலே வாசிக்கிறேன். யோவான் 16:33. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இயேசு கிறிஸ்து தன் வாயை திறந்து சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த வேத வாக்கியம். இன்னைக்கு உலகத்துல நிறைய பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நானும் கேட்டிருக்கிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இன்னைக்கு சொல்ல போனா இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு உண்டுன்னு சொல்லியே நம்மளை என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா பயமுறுத்தி வச்சுட்டாங்க. இந்த வசனத்தை கேட்ட உடனே நமக்கு என்ன உண்டாகுதுன்னா, உலகத்துல உபத்திரவம் உண்டு, அதனால நாம எப்படி வாழ்றது அப்படிங்கிற ஒரு பயம் நம்மளை குறித்து என்ன செஞ்சது, பயப்பட ஆரம்பித்து விடுகிறோம். நம்மை குறித்ததான பயம் நம்ம என்ன செய்யறது, எப்படி வாழ போகிறங்கிற பயம் நம்மை வாட்டுகிறது. ஆனா அதோடு தேவன் நிறுத்திவிட விரும்பவில்லை. அதற்கு அடுத்தால தொடர்ச்சியாகத்தான் பேசுகிறார். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுங்கிற வேத வசனத்தினுடைய பகுதியை நிறைய பேர் எடுத்து போதிச்சிருக்கிறாங்களே தவிர, ஆனால் அதில் தொடர்ந்து வரக்கூடிய ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேங்கிற வசனத்தை இன்னைக்கு எத்தனை பேர் நினைச்சு பார்த்து அதை எடுத்து பிரசங்கம் பண்ணி இன்னைக்கு விசுவாசிகளை தைரியப்படுத்தி நம்ம ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு இன்னைக்கு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவில் தான் இன்னைக்கு அதை குறித்து போதிக்கப்படுகிறது. ஆகவே இதே அடிப்படையில் தான் நான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். உலகத்தில் உபத்திரவம் உண்டுதான், அதை இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த உபத்திரவத்தில் நாம் சிக்கி உழன்று அடிமையாகி நாம் இதிலே ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. அதற்காக நம்மை மீட்டெடுக்கவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. நம்மை ஒரு ஜெயமான வாழ்வு வாழும்படியாகத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். வேத வசனமும் அதை குறித்து நமக்கு விளக்குகிறது. பவுலும் அதை குறித்து எழுதியிருக்கிறார். அந்த வேத பகுதியை நான் உங்கள் மத்தியிலே வாசிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 2:14. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நம்ம என்ன செய்கிறாராம்? வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அநேகர் இன்றைக்கு இந்த வெற்றி சிறக்கிற காரியத்தை குறித்து பேசுவதில்லை. எந்நேரமும் எதையே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, உலகத்துல நமக்கு என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு. அதற்கு ஏற்றாற் போல சில வசனங்கள் எடுப்பாங்க. அதெல்லாம் நான் இப்ப சொல்ல நேரம் இல்லை. ஆனாலும் உபத்திரவத்தை குறித்து தான் இன்னைக்கு பெருசா பேசுறாங்களே தவிர, அதற்கு அடுத்ததார் போல தேவன் வைத்திருக்கிற ஜெயத்தை குறித்து இன்னைக்கு யாரும் என்ன செய்யறதில்லை, அதிகமா பேசுவதில்லை. அதிலும் குறிப்பாக இன்றைய ட்ரெண்ட், இந்த 2020 உள்ள இந்த ட்ரெண்ட், இப்ப கரண்ட் சிச்சுவேஷன் என்ன அப்படின்னா, கொள்ளை நோய் பற்றியது. இந்த வந்திருக்கிற கொள்ளை நோய், அதனுடைய பேரை சொல்ல கூட நான் விரும்பல. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். ஆகவே மேலான நாமத்தை பத்தி பேசுறதுக்கு தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறோமே தவிர, அதற்கு அடங்கி முழங்கால் படியிட்டு மண்டியிட்டு அதற்கு அடங்கி போகிற ஒரு காரியத்தை உடைய நாமத்திற்கு அதை பற்றி பேச வேண்டும் என்று வேதமும் விரும்பவில்லை, தேவனும் விரும்பவில்லை, நானும் விரும்பவில்லை, நாமும் அதை விரும்பாதிருப்போமாக. ஆகவே அந்த நோயை பற்றி பெயர் சொல்லி அதையே அடிக்கடி பேச நான் விரும்பல. அதிலும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தைரியத்தை கொடுக்கிற மேலான காரியத்தை குறித்து உங்களோட நான் பேச விரும்புகிறேன். இந்த கொள்ளை நோய் பற்றி தான் இன்னைக்கு உலகம் எங்கும் இதே பேச்சு. நியூஸ்ல அதிகமான காரியங்கள், பேச்சுகள் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொள்ளை நோயை பத்தி தான். நெட்ல திருப்பினீங்கன்னாலும் இன்றைக்கு அதிகமாக ஊழியக்காரர்கள் எதை குறித்து பேசுறாங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த நோயை பற்றி தான் பேசுறாங்க. இந்த நோயை பற்றி என்ன பேசுறாங்க? இந்த நோய் எதுக்கு வந்துச்சு, இதை யார் கொடுத்தா, இதை வச்சு நம்ம என்ன செய்யணும், இப்படித்தான் பேசுறாங்க. தேவனே சொல்லிட்டாரு, தேவன் நோயை கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. ஆகவே இதை வச்சு நாம என்ன செய்யணும்? தேவன்கிட்ட அதிகமா நெருங்கி சேர்றதுக்கு ட்ரை பண்ணணும், ஜெபம் பண்ணணும், தேவனுக்கு பிரியமான காரியங்களை என்ன செய்யணும்? செய்யணும். இப்படி சொல்லி நிறைய பேசுறாங்க. ரைட், இருக்கட்டும். இதை குறித்து வேதத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறாரா? ஆமா, கண்டிப்பா சொல்லி இருக்கிறார். அந்த பகுதியை நான் வாசிக்க வேண்டும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் என்ன செய்யும்? உண்டாகும். இயேசு கிறிஸ்துவே நேரடியாக சொன்ன வார்த்தை. இதே லூக்கா 21ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இதே வசனத்தை அங்கே என்ன செய்யறாரு? கோட் பண்றாரு. இதெல்லாம் எப்ப சம்பவிக்கும் என்று சொல்லுகிறார்? உலகத்தின் கடைசியிலே காலங்கள் நெருங்கும் போது இவைகளெல்லாம் என்ன செய்யுமா? சம்பவிக்கும் என்று சொல்லுகிறார். கடைசி காலம் நெருங்கும் போது இவைகள்லாம் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறாரே, ஒருவேளை இதுதான் கடைசி காலமா? எனக்கு வாட்ஸ்அப்ல நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க பைபிளை போதிக்கிறீங்களே, பைபிள் ஸ்டடிலாம் எடுக்கிறீங்களே, இதை குறித்து எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த காரியத்தை குறித்து எனக்கு வாட்ஸ்அப்ல நிறைய பேர் நினைச்சிருக்கிறாங்க, கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் கேட்டிருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இதுதான் கடைசி காலமா? இயேசு சீக்கிரம் வந்துருவாரா? இந்த கடைசி காலத்தில் இப்படியெல்லாம் உண்டாகும் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரே. நிறைய பேருடைய சந்தேகம், கேள்வி, குறிப்பா சொல்ல போனா பயம். கடைசி காலம் நெருங்குகிறதா? ஆமா, உண்மைதான், கடைசி காலம் நெருங்குகிறது, வாஸ்தவம் தான். இந்த எப்போ முடிவு வரும்னு ஆனா யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் ஜனங்களுக்குள்ள இதை குறித்து என்ன பரம்பி இருக்கிறது? பிரசங்கம் எங்கும் என்ன பிரசங்கிக்கப்படுகிறது? ஒரே ஒரு காரியத்தை தான் இன்னைக்கு ஜனங்களுக்குள்ளேயும் பிரசங்கத்திலையும் நாம் கேட்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. இந்த கொள்ளை நோய் வந்ததனுடைய மெயினான ஒரு காரணம், பிரதானமான காரணம் என்னவென்றால், பாவம் பெருகினதனால் தேவன் கோபம் கொண்டு நியாய தீர்ப்பு செய்கிறபடினாலே இந்த கொள்ளை நோயை என்ன செய்திருக்கிறார்? தேவன் அனுப்பி இருக்கிறார். எனவே இந்த கொள்ளை நோயை கொண்டுதான் தேவன் என்ன செய்கிறார்? உலகத்தை நியாயம் தீர்க்கிறார். பாவத்திற்கு என்ன செய்கிறார்? தண்டனை கொடுக்கிறார். இதுதான் இன்னைக்கு எங்கேயும் பேச்சு. விசுவாசிகளுக்குள்ளேயும் இந்த ஒரு பயம்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தேவன் இப்படி நோயை அனுப்புனதுனால நாம என்ன செய்ய போறோம்? அந்த உலகத்துல இந்த நோயிலிருந்து மற்ற ஜனங்கள் தப்பிப்பது எப்படி, நாம தப்பிப்பது எப்படி?
உண்மையிலேயே தேவன் அனுப்பி இருக்கிறாரா? கடைசி காலம் சம்பவிக்க போகிறதா? இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனங்களுக்குள்ள பயங்கரமான பல கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு 2 காரியங்களை சொல்லி தான் இன்னைக்கு உங்களுக்கு என்ன செய்ய போறோம், இதுல இருந்து பதில் சொல்ல போகிறேன். தேவன் தான் இதை செய்கிறார் என்று இன்றைக்கு அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? வேத பகுதியிலிருந்து ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து ஒரு 2 காரியங்களை நான் உங்கள் மத்தியிலே சொல்லி நான் இந்த செய்திக்குள்ளே போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மார்க் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த வேத பகுதி எல்லாரும் அறிந்ததே. உயிர்த்தெழுதல் இல்லை என்கிற சாதிக்கிற சதுசேயர் இயேசுவை மாட்டிவிடணும்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க. அந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு அவர் இயேசு பதில் சொல்லுகிறார். அதை ஆரம்பிக்கும் போது இப்படிதான் ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்? மார்க் 12:24 இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாததினால் அல்லவா தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள் என்று சொல்லி சதுசேயரை பார்த்து கேட்கிறார். இன்னைக்கும் ஒருவேளை ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களோடு தான் நம்மோடு பேசுகிறார். இப்படிப்பட்ட வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். இன்றைக்கும் நம்மளை அறியாமலே ஒரு பயம் நம்மை கவிக்கொள்கிறது. ஏன்? இந்த உலகத்தின் போக்குல நாம போகிற போக்கு என்ன ஆகுமோ நமக்கு தெரியலையே, எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு மனக்குழப்பம் உலாவுகிறதே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவன் இந்த வசனத்தை நமக்கென்று பேசுகிறதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கும் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாததினாலே இந்த கொள்ளை நோயை குறித்து ஒரு தப்பான எண்ணத்தை இன்னைக்கு மக்கள் மத்தியில் விசாசனை செய்து கொண்டிருக்கிறான், விதைத்துக் கொண்டிருக்கிறான். 2 காரியங்கள் மூலமாக உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். 2 காரியங்கள். முதலாவதாக, தேவன் மனிதன் செய்யும் பாவத்தினால் மனுக்குலத்தின் மேல் கோபம் கொண்டிருக்கிறாரா? இன்னைக்கு இதெல்லாம் மக்களுடைய மத்தியிலையும் ஒரு பிரதானமான ஒரு கேள்வி. 2வதாக, தேவன் கொள்ளை நோயை கொடுத்து மனுக்குலத்தை பாவத்திலிருந்து வெளியே வரும்படியாக என்ன செய்கிறாராம்? சிட்சிக்கிறார் என்று சொல்லி 2 காரியங்களின் மூலமாக இன்றைக்கு நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். முதலாவதாக, தேவ கோபம் மனுக்குலத்தின் மேல் இன்னும் உள்ளதா? தேவன் கோபப்படுகிறதுனால தான் இன்னைக்கு இப்படி ஒரு காரியம் மனுக்குலத்தின் மேல் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் கொள்ளை நோயை அனுப்பி இன்னைக்கு ஜனங்களை நியாயந்தீர்த்து தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அநேகர் மத்தியிலே இன்றைக்கு வசனம் சொல்லக்கூடிய உண்மையை நான் உங்கள் மத்தியிலே நான் எடுத்து பேச விரும்புகிறேன். அந்த உண்மை என்று சொல்வதை விட சத்தியம் என்று சொன்னால் அது சரியாக இருக்கும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துக்கு நாம் திருப்பிக் கொள்வோம். ரொம்ப முக்கியமான ஒரு வேத பகுதி. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். 10ஆம் வசனம், இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதனாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகந்தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். இவரோ இயேசுவோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றைக்கும் தேவனுடைய வலது பாசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை நமது பாதபடியாக்கி போடும் வரை காத்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சி கொடுக்கிறார். எப்படி எனில், அந்த நாட்களுக்கு பிறகு நான் அவர்களோட பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லையே. ஒரு 4 காரியங்களை நான் சுருக்கமாக அதிலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, ஒரே ஒரு பலி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதனாலே எல்லா முழு உலகத்தின் பாவத்துக்கும் சேர்த்து எத்தனை பலியா? ஒரே ஒரு பலி, இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே ஒரு பலி. 2வதாக, அந்த ஒரே ஒரு பலியினால் வசனம் சொல்லுகிறது 14ஆம் வசனம், ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இயேசு என்றென்றைக்கும் என்ன செய்திருக்கிறார்? பூரணப்படுத்தி இருக்கிறார்.
பாவம் என்கிறது நினைக்கப்படாதபடிக்கு இயேசு நம்ம என்ன செய்திருக்கிறாராம், பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து பூரணப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவதாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 17ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவர்களுடைய பாவங்களையும் அவருடைய அக்கிரமங்களையும் நான் இனி என்ன செய்வதில்லை, நினைப்பதில்லை. ஏன் நினைப்பதில்லையா? மேல சொல்லப்பட்ட காரியங்களை மேற்கோள் காட்டி தான் சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் என்ன செய்யப்பட்டாச்சு, இந்த பாவங்களுக்காக பலியிடப்பட்டாச்சு. ஆகவே இனிமேல் உங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் இனிமேல் என்ன செய்வதில்லை, நினைப்பதில்லை என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு 18ஆம் வசனம் சொல்லுகிறது, நான்காவது காரியம் என்னன்னா, இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் என்ன செலுத்தப்படுவதில்லையே, பலி செலுத்தப்படுவது இல்லையே. எபிரேய நிருபத்தை ஆக்கியோன் அழகாக நமக்கு சொல்லுகிறார், பாவம்னு ஒன்று இன்னைக்கு உலகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா அதற்காக என்ன செய்ய வேண்டும், பலி செலுத்தப்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு பாவம் உலகத்தில் தேவன் பாவத்தை எண்ணாதிருக்கிறபடினாலே இனிமே உலகத்துல என்ன செலுத்தப்பட வேண்டியதில்லை, பலி செலுத்தப்பட வேண்டியது இல்லைங்கிறத தான் சொல்றாரு. இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டு, இந்த பாவங்கள் அக்கிரமங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்தின் நிமித்தமும் அக்கிரம நிமித்தமும் என்ன செலுத்தப்படுவதில்லை, பலி செலுத்தப்படுவதில்லை. பழைய ஏற்பாட்டில் பலிகள் தான் மனுஷனை பாவத்திலிருந்து விடுவிச்சது. இந்த பாவம் எப்படி உலகத்துல உள்ள பிரவேசிச்சது அப்படிங்கிற காரியத்தை நம்ம பார்த்து அதுல இருந்து வந்தோம்னா தான் நமக்கு நல்லா புரியும். ஆதியாகமம் 2-3 அதிகாரங்கள் நம்ம எல்லாருக்கும் அதிகமாக தெரிந்த காரியங்கள். நம்ம பைபிள் ஸ்டடியில இந்த ஆதியாகமத்தை குறித்து தான் அதிகமாக போதித்து கொண்டு வருகிறோம். அதனுடைய வீடியோக்கள்லாம் நம்ம போட்டு கொண்டு வருகிறோம். அந்த வீடியோக்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு நல்ல ஆழமா புரியும். இப்பொழுது நான் அதிலிருந்து காரியத்தை சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமம் 2 மற்றும் 3 அதிகாரத்தில் தான் தேவன் மனுஷனை படைக்கிறது, அவனுக்கு என்னெல்லாம் கொடுத்தார், ஏதேன் தோட்டத்தில் என்னெல்லாம் இருந்துச்சு, அவனை என்னெல்லாம் சாப்பிட சொன்னாரு, என்ன தேவ கட்டளை கொடுத்தாருங்கிற காரியம் எல்லாம் அதுல இருக்குது. என்ன சொல்லியிருந்தாரு, நீ எல்லா மரத்தினுடைய கனியை என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஆனால் ஒரே ஒரு மரத்தின் நன்மை தீமை அறிகிற மரத்தின் கனியை மட்டும் என்ன செய்யாத, சாப்பிடாதேன்னு சொன்னாரு. ஆனா மீறி சாப்பிட்டதுனால இந்த உலகத்துல பாவம் என்ன செய்திருச்சு, பிரவேசித்தது. வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மா என்ன செய்யும், சாகவே சாகும். அப்போ இந்த பாவத்துக்கு என்ன நிவாரணம், என்ன இந்த பாவத்துக்கு நிவாரணம் என்ன, எப்படி அது உண்டாக்கப்படுகிறது நிவாரணம்? வசனம் சொல்லுகிறது, பாவத்திற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே, ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. பலியை குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் பழைய ஏற்பாட்டில் தேவன் என்ன செய்ய சொன்னார், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு பலி என்ன செய்ய, அநேக பலிகளை என்ன செய்ய சொன்னார், செலுத்த சொன்னார். இந்த பலிகள் எல்லாம் எதுக்கு செலுத்த சொன்னாரு? பழைய ஏற்பாட்டில் ஏன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பலிகள் உமக்கு பிரியமானதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் பலிகளை செலுத்த சொன்னார்? இவைகள் எல்லாம், அந்த பலிகள்லாம் யாரை காட்டுதுன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு பரிபூர்ண பலியாக என்ன செய்ய போகிறார், புதிய ஏற்பாட்டிலே வரப்போகிறார்ங்கிறத ஒரு காரியத்தை காட்டுவதற்காகத்தான் இந்த பலிகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டது, செலுத்தப்பட்டது. ஆகவே இந்த ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தமே. பாவம் செய்கிற ஆத்மா கண்டிப்பா என்ன செய்யணும், சாகணும். இப்போ ஆண்டவர் மனுக்குலத்தை படைச்சிட்டாரு, இந்த மனுக்குலம் தவறி விட்டது. தொடர்ந்து வரக்கூடிய மனிதர்கள் எல்லாம் பாவத்தில் என்ன செய்கிறார்கள், பாவத்தினாலே பிறக்கிறார்கள். ஜென்ம பாவம் அவர்கள் என்ன செய்து இருக்குது. இப்போ இந்த மனுஷன் மேலே அன்பு கூர்ந்ததுனால இந்த பாவம் செய்த மனுஷன் சாகவும் வேண்டும். ஆனால் தேவன் அன்பு கூர்ந்தபடினாலே தேவன் ஒரு திட்டத்தை சொல்றார். அவர் ஏற்கனவே அந்த திட்டத்தை வைத்திருக்கிறார். மனுஷன் என்ன செய்யணும், தூக்கி பாவத்திலிருந்து எடுத்துடணும். அந்த மனுஷன் சாகவும் கூடாது. ஆனா பாவத்திற்கான தண்டனையான சாவு மரணமும் என்ன செய்யப்படணும், கொடுக்கப்படணும். 2 காரியமும் நிறைவேற்றணும். ஏனென்றால் பாவத்துக்கு ஒரு சரி கட்டுதல், மழுப்புதலாக ஒரு காரியத்தை செய்கிறவர் தேவன் அல்ல, நீதியை சரி கட்டுகிற தேவன் என்று சொல்லி வேதம் தெளிவாய் போதிக்கிறது. அப்போ மனுஷனும் வேண்டும், அவன் சாகவும் கூடாது. ஆனால் அவன் பாவத்திற்கான தண்டனை என்ன செய்யப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும். இந்த வேத பகுதியெல்லாம் நமக்கு நல்லா புரிஞ்சாதான் இன்றைய காலகட்டத்தில் தேவன் மேல் நமக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அந்த வசனத்திற்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குதான்னு நிறைய பேருக்கு தெரியாது. 85ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். கிருபையும் சத்தியமும் ஒன்னை ஒன்று என்ன செய்யுமா, சந்திக்கும் என்று சொல்லுகிறார். நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று என்ன செய்யுமா, முத்தம் செய்யும் என்று சொல்லுகிறார். நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று என்ன செய்யும், முத்தம் செய்யும். நீதினா என்ன, சமாதானம்னா என்ன, சுருக்கமா சொல்லிடுறேன். நீதி செய்கிறவர் தேவன்,
நீதி என்றால் பிதாவை குறிக்கும், நீதி செய்கிற தேவனாகிய பிதாவை குறிக்கும். சமாதானம் என்று சொன்னால் என்ன? சமாதான காரணராகிய ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறபடி அவருடைய நாமம் சமாதான பிரபு எனப்படும். சமாதானத்திற்கு காரணராகிய சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவை தான் இந்த சமாதானம் என்கிற வார்த்தை குறிக்கும். அப்போ நீதியாகிய இந்த காரியத்தை செய்கிற, நீதி செய்கிற தேவனும் சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவும் ஒருவரை ஒருவர் என்ன செய்து கொள்வார்களாம்? முத்தம் செய்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன அர்த்தம் என்றால், பிதாவாகிய தேவனும் பாவம் செய்த மனுக்குலத்தின் சார்பாக பாவம் இல்லாத பழுதற்ற பலியாக ஒரு மனுஷனாக பூரண புருஷனாகிய இயேசு கிறிஸ்துவும் என்ன செய்ய போகிறார்களாம்? உடன்படிக்கை செய்து கொள்ள போகிறார்கள் என்று இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. ஆகவேதான் இந்த ரெண்டு பேரும், மனுக்குலத்தின் சார்பாக இயேசுவும் நீதி செய்கிற தேவனும் என்ன செய்யறாங்க? உடன்படிக்கை பண்றாங்க. என்ன உடன்படிக்கை பண்றாங்க? மனுஷனை என்ன செய்வோம்? நம்ம காப்பாற்றணும். ஆனா அதே சமயத்துல மனுஷனுடைய பாவத்திற்கான தண்டனை என்ன செய்யப்படணும்? கொடுக்கப்படணும். அது ஒரு பழுதற்ற பலியா இருக்கிறதுனால என் குமாரனாகிய உண்மையை நான் என்ன செய்யறேன்? இந்த பூமிக்கு நான் பலியா அனுப்புறேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை என்ன செய்யறாங்க? பண்றாங்க. இப்போ எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். அந்த 10ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நான் சொல்லி அடுத்த காரியத்திற்கு நான் செல்ல விரும்புகிறேன். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனாலே அந்த சித்தத்தின்படி நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து எனக்காக, என் பாவங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசித்து அறிக்கை செய்த யாருடைய பாவங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? மன்னிக்கப்பட்டிருக்கிறது, பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. இப்போ இரண்டாவதாக அதில் 4 காரியம் பார்த்தோம். ஒன்னு, ஒரே பலி இயேசு கிறிஸ்து. இரண்டாவதாக ஒரே பலியினால் நம்ம என்ன செய்திருக்கிறாராம்? ஏனெனில் பரிசுத்த 14ஆம் வசனம், ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் எந்தெண்டைக்கும் என்ன செய்திருக்கிறார்? பூரணப்படுத்தி இருக்கிறார். இப்ப நம்மள பாவத்திலிருந்து தூக்கி எடுத்ததுனால நம்ம என்ன செய்திருக்கிறாராம்? பூரணப்படுத்தி இருக்கிறார். ஆகவே பூரணமாக படுத்தப்பட்ட நம்மை பார்த்துதான் ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீங்கள் எல்லாம் என்ன ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள்? நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீதிமான் சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுக்கு முன்னால பழைய ஏற்பாட்டுல தேவனுக்கு முன்பாக எந்த ஒரு மனுஷனும் போக முடியாது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் தேவன் நம்மை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். என்ன அர்த்தம்? தேவனுக்கு முன்பாக எந்நேரமும் நின்று அவரை துதிக்கவும், அவரிடத்தில் ஜெபிக்கவும், அவரோடு பேசக்கூடிய ஒரு தகுதியை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? உண்டாக்கி இருக்கிறார். அதுதான் பரிசுத்தப்படுத்துதல். ஆகவே நம்மை பூரணப்படுத்தி இருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்றார் 17ஆம் வசனத்துல, இப்படி உன்னை பூரணப்படுத்திட்டதுனால, இந்த பாவத்திற்கான பலி செலுத்தப்பட்டு விட்டபடினாலே, ஒரே தரம் சிலுவையிலே கிறிஸ்துவின் சரீரம் பலியிடப்பட்டு விட்டபடினாலே, இந்த உன்னுடைய பாவத்தையும் உன்னுடைய அக்கிரமத்தையும் நான் என்ன செய்யறதில்லை? நினைப்பதில்லை. இங்குதான் நிறைய பேர் இன்னைக்கு சபை தடுமாறுகிற ஒரு காரியம். ஒரு பாவத்திற்காக தண்டனை ஒரு தடவை தான் செய்வாங்க, கொடுப்பாங்க. இப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு எதற்காக தண்டனை சிலுவையிலே தேவன் அனுமதித்தார்? எந்த பாவத்திற்காக? ஆதியிலே ஆதாம், மனுக்குலத்தினுடைய பிரதிநிதியாகிய ஆதாம் முதல்ல செய்த பாவத்தினுடைய துவக்கம், அதுல தொடர்ந்து தான் என்ன செய்யற? எல்லாரும் பாவத்துல பிறக்கிறாங்க. அந்த பாவத்துக்கான தண்டனையை இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன செய்து விட்டார்? சிலுவையிலே கொடுத்து அந்த பாவத்துக்கான நியாய தீர்ப்பு கணக்கு என்ன செஞ்சிட்டாரு? முடிச்சிட்டாரு. அதனாலதான் தைரியமா சொல்றாரு, இனி பாவத்து நிமித்தம் என்ன செய்யப்படுவதில்லையே? பலி செலுத்தப்படுவதில்லையே. அதுதான் 4வது காரியம். இவைகள் 18ஆம் வசனம், இவைகள் மன்னிக்கப்பட்ட, இந்த பாவமும் அக்கிரமும் மன்னிக்கப்பட்டது உண்டானால் இனி பாவத்து நிமித்தம் என்ன செலுத்தப்படுவதில்லையே? பலி செலுத்தப்படுவதில்லையே. இப்ப பலி செலுத்துதல் இருந்தது அப்படின்னா பாவம் இந்த உலகத்துல என்ன செய்யுது? இருக்குன்னு அர்த்தம். இப்ப பலி செலுத்துதலை தேவன் முற்றிலுமா என்ன செய்து விட்டார்? முடித்து விட்டார். அதற்கு ஒரு முடிவை உண்டாக்கி விட்டார். ஆகவே இனிமேல் பாவங்கிற கணக்கு, மனுக்குலத்தை குறித்து தேவனுடைய கணக்குல என்ன இல்லை? பாவங்கிற கணக்கு இல்லை. அதற்கான நியாய தீர்ப்பு காரியத்தை எல்லாம் இயேசுவின் மேல வைத்து சிலுவையில் என்ன செஞ்சிட்டாரு? இயேசுவை நியாயம் தீர்த்து விட்டார். நாம் அடிக்கப்பட வேண்டிய இடத்துல அவரை கொண்டு வச்சுட்டாரு. ஆனா நம்மையும் கொண்டு அந்த நியாய தீர்ப்புல இணைத்திருக்கிறார். எப்படி இருக்கிறாருன்னா, நம்மளை கொண்டு டைரக்டா வைக்காம கிறிஸ்துவுக்கு உள்ள நம்மளை வச்சு என்ன செய்திருக்கிறார்? நியாயம் தீர்த்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளோ நாம் மரணத்தினுடைய சாயலால் இணைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவினுடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டது உண்டானால் மீண்டும் உயிர்த்தெழுதலின் சாயலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவுக்குள்ள பாவத்திற்கு மரிச்சிட்டோம். சிலுவையில நாம் அதை விசுவாசித்ததனால திரும்ப கிறிஸ்து உயிரோடு எழும்போது நாமளும் நீதிக்கு என்ன செஞ்சிட்டோம்? பிழைத்து அவருடைய பிள்ளையாக நாம் நீதிமான் என்ன செய்யப்பட்டோம்? ஆக்கப்பட்டோம். ஆகவே இனிமேல் இந்த பாவத்தினுடைய கணக்கு இந்த உலகத்துல இல்லை. ஏன் இடரல் வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் வாசித்து அடுத்த காரியத்தில் நம்ம போக விரும்புகிறேன். 1 யோவான் 1:7 பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
சகல பாவங்களையும் நீக்கி நம்ம என்ன செய்யும், சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகல பாவங்கள்னா என்ன? எங்க சபை தடுமாறுது இன்னைக்கு? ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இன்னைக்கு சபை தடுமாறுறது காரணம் என்னன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து நான் பிறந்ததிலிருந்து என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ அன்னைய வரைக்கும் உள்ள பாவத்தை பூரா என்ன செஞ்சிட்டாரு, எனக்கு மன்னிச்சிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்துக்கும் நான் தேவனுக்கு என்ன செய்யணும், கணக்கு கொடுக்க வேண்டும் என்று அநேகர் நினைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. சகல பாவங்கள் என்று சொல்லும் பொழுது எந்த பாவம் எல்லாம், ஒரு மனிதன் பிறக்கும் போது அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ற வரைக்கும் செய்கிற பாவம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பிறகு நம்ம பாவம் செய்யறோமா? கண்டிப்பா செய்யதான் செய்யறோம். அந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் பாவம் நமக்கு என்ன செய்யுது, செய்யும்படியான அழுத்தங்கள் வருகிறது. ஆனா அவருக்குள்ளேயே நம்ம பிராக்டிஸ் எடுத்து, அந்த பவுல் சொல்லுகிறபடி நீங்கள் கிருபைக்கு உட்பட்டிருக்கிறபடியால் பாவம் அவங்களை என்ன செய்யப்படாது, மேற்கொள்ள மாட்டாது. ஒரு கிருபையை ஒரு மனுஷன் உணர்ந்து கொள்ற வரைக்கும் கண்டிப்பா என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், பாவம் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் கிருபையை உணர உணர அந்த பாவத்தின் பிடியிலிருந்து என்ன செய்யறான், வெளியே வந்துடுறான். அப்போ ஆவி ஆத்மா சரீரத்திலே, ஆவியிலே தேவன் நம்மை 100% நினைச்சிட்டாரு, பரிசுத்தப்படுத்திட்டாரு. அதனாலதான் 1 கொரிந்தியர் 3:17 நாம் தேவன் தங்கும் ஆலயமா என்ன செய்யறோம், இருக்கிறோம். நாம் பாவியா இருந்தா தேவன் என்ன செய்ய முடியாது, உள்ள வர முடியாது. ஆனா ஆவியிலே நாம் ரட்சிக்கப்பட்டு 100% அவரை போலவே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவோடு இசைந்திருக்கிறவன் அவரோட ஒரே ஆவியா என்ன செய்கிறான், இருக்கிறான்னு வசனம் சொல்லுது. ஆனால் அந்த நம்முடைய இருதயமாகிய மனதிலும் இந்த சரீரத்திலும் இன்னும் என்ன செய்யப்படல, ரட்சிப்பு பூரணமடையவில்லை. அதனாலதான் ரோமர் 12:1-2 சரீரத்தை ஜீவ பலியா ஒப்பு கொடுங்கன்னு சொல்றாரு. 12:2 ஆண்டவர் சொல்றாரு, உங்க மனசுல என்ன செய்யுங்க, மர்வமாகுங்கன்னு சொல்றாரு. ஆகவே மனதிலும் சரீரத்திலும் ரட்சிப்பு ஒவ்வொரு நாளும், ஆவியில பெற்றிருக்கிற அந்த ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் சரீரத்திலும் மனசிலும் கொண்டு வர வேண்டிய வேலை நம்முடைய வேலை. ஆகவேதான் இந்த வசனங்கள்ல நம்ம வாசிக்க வேண்டியதா இருக்குது. ஆகவே நம்ம மனதில் எந்த விதத்துல மறுரூபமாகணும், இயேசு கிறிஸ்து என்னுடைய நேற்றைய பாவம், அவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் செய்த பாவம், இனிமேலும் நான் ஒருவேளை பாவம் செய்வேனானால் அந்த பாவத்தையும் இயேசு கிறிஸ்து என்ன செய்து விட்டார், மன்னித்து விட்டார். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறபடி, இன்னைக்கு தேவன் பாவம் செய்யறதுனால நம்ம மேல் கோபம் கொள்ளுகிறார் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். இன்னைக்கு பாவத்தினுடைய கணக்கு நம்ம கணக்குல இருக்குமா, தேவனுடைய பார்வையில இருக்குமானால் நம்ம செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம என்ன அனுபவிச்சாகணும், மரண தண்டனை அனுபவிச்சாக வேண்டும். அப்ப இன்னைக்கு நம்ம சாகாம உயிரோட இருக்கிறோம்னா அது எந்த விதத்துல, தேவன் பாவத்தை கண்டு காணாதவர் போல இருக்கிறாரா? இல்ல. கொடுக்கப்பட்ட கிரயத்தினுடைய விலை அப்படிப்பட்ட காரியம். இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் அவ்வளவு விலை மதிப்பற்ற ஒரு கிரயமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே அந்த ரத்தம் நமக்கு கிரயமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறபடினாலே அந்த பலியாகிய ரத்தத்தின் சிந்துதலின் மூலமாக நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், மன்னிக்கப்படுகிறோம். அந்த மன்னிக்கப்பட்டிருக்கிறபடினாலே இன்னைக்கு நம்ம செய்யற பாவத்துக்காக தேவன் என்ன செய்யறது இல்ல, நம்மளை நியாயம் தீர்ப்பதில்லை. ஆனால் பாவம் செய்யறது தேவனுக்கு பிரியமா? இல்ல. அதிலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவேதான் பவுல் எழுதுகிறார், கிருபைக்கு உட்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை என்ன செய்யாது, மேற்கொள்ளாது. பாவம் பெருகிற இடத்துல எது பெருகுதான், கிருபை பெருகுதான். ஏன் பெருகுது? பாவம் அதிகமா செய்யும்படிக்கா? இல்ல. அந்த பாவத்துல நம்ம நிலை நிற்காதபடிக்கு கிருபையை அதிகமாய் அறிந்து கொள்ள அந்த பாவத்துல என்ன செஞ்சிடறோம், செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், வந்துடுறோம். ஆகவே கிருபையை நாம் அதிகமாய் அறிந்து கொண்டோமானால் தான் இந்த பாவத்தை என்ன செய்ய முடியும், வெளிவர முடியும். இந்த தேவனை குறித்ததான ஒரு சரியான படத்தை இங்க 1 யோவான்ல யோவான் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். 1 யோவான் 4:8 சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் எப்படி இருக்கிறாராம், அன்பாகவே இருக்கிறார். எந்நேரமும் அவர் அன்பா தாங்க இருக்கிறாரு. நம்ம தான் நினைக்கிறோம், சில நேரங்கள்ல சில இடத்துல அவர் அன்பா இருப்பாரு, சில நேரங்கள்ல செவரிடத்துல அவர் கோபமா இருப்பாரு. என்கிட்டையும் அப்படித்தான், எந்நேரம் அன்பா இருப்பாரு, எந்நேரம் கோபமா இருப்பாரு அப்படின்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு அப்படிதான் பிரசங்கங்களை கேட்கிறோம், அப்படிதான் நம்ம மனசுல அநேகம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, வசனம் அப்படி சொல்லல. தேவன் நம்மேல் கோபமா இல்லை, தேவன் எப்பொழுதும் நம்மேல என்னவா இருக்கிறாராம், அன்பாகவே இருக்கிறார். தேவன் கோபமா இல்லை அப்படிங்கிறத நம்முடைய வார்த்தை சீரீஸ்ல போய் பாத்தீங்கன்னு சொன்னா, யூடியூப் சேனல்ல நாம் முத்துக்கள், நாம் சபை, நாம் முத்துக்கள் அப்படிங்கிற ஒரு சீரீஸ்ல இதை குறித்து தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மெசேஜை போய் ஃபுல்லா நீங்க கேட்டு பாருங்க. அதுல தேவன் அழகாக சொன்ன வார்த்தைகளை தொகுத்து அதுல சொல்ல தேவன் உதவி செய்தார். அந்த மெசேஜை ஃபுல்லா பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா விளங்கும். ஆகவே முதலாவதாக தேவ கோபம் மனுக்குலத்தின் மேல் இன்னும் என்ன செய்யல, இல்ல. அதனால ஒருவேளை பாவத்தை தேவன் எண்ணினா இன்னும் என்ன செய்ய வேண்டியிருக்கும், பலி செலுத்த வேண்டியிருக்கும். இப்ப நம்ம பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தேவன் நம்ம மேல கோபமாய் இல்லை. இரண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்லி ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கிறதுங்கிறத சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இரண்டாவதாக தேவன் வியாதியை கொடுத்து நம்ம என்ன செய்கிறார், சிட்சிக்கிறார்.
அப்படிங்கிற ஒரு பெரிய காரியத்தை இன்னைக்கு நிறைய பேர் வந்து போதிச்சுட்டு இருக்கிறாங்க. அது சரியா? இன்னைக்கு வேதத்தினுடைய வெளிச்சத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். 1 கொரிந்தியர் 11. இது வந்து திருவிருந்தை குறித்ததான அதிகமாக நாம் போதித்திருக்கிறோம். இதிலிருந்து நிறைய காரியங்கள், அதுவும் யூடியூப் சேனல் இருக்குது, பாருங்க. அதே போல இந்த 11ஆம் அதிகாரம் திருவிருந்தெல்லாம் சொல்லிட்டு 32ல சொல்றாரு, நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தரால என்ன செய்யப்படுகிறோம்? சிட்சிக்கப்படுகிறோம் என்று சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்ம என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எதற்காக சிட்சிக்கிறாராம்? நம்முடைய பிரயோஜனத்திற்காக நம்ம என்ன செய்கிறார்? சிட்சிக்கிறார். சரி, சிட்சை என்று சொல்லும் போது இன்னைக்கு உலக மக்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பிரசங்கங்கள்லயும் நம்ம அநேகமா கேட்கிறோம். விசுவாசிகள் மத்தியிலேயே இப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்குது. என்னன்னா, சிட்சைன்னு சொல்லும் போதே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு நோயை கொடுப்பாரு, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டை கொடுப்பாரு, ஏதாவது ஒரு தண்டனை என்ன செய்வாரு? கொடுப்பாரு. இதன் மூலமாக தேவன் ஒவ்வொரு மனுக்குலத்தையும் என்ன செய்ய விரும்புகிறார்? பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து ஒரு சிட்சிக்க விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பிரசங்கங்களையும் நிறைய விசுவாசிகளுடைய மனதில் இருக்கிற பயத்தையும் இந்த காரியத்தையும் தேவனை குறித்த படத்தையும் நாம் காண்கிறோம். சரி, இதை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்க போனா, இன்னைக்கு நிறைய மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வெறும் தமிழ் பைபிளை மட்டும் படிச்சுட்டு இதுல இருந்து நம்ம அர்த்தம் கண்டுபிடிக்கிறவளா இருந்தா இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மளால அர்த்தம் என்ன செய்ய முடியாது? கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதற்கு என்ன அர்த்தம் என்று உண்மையான காரியத்தை பார்க்கணும் அப்படின்னா மூல பாஷைக்கு என்ன செய்யணும்? போக வேண்டும். மூல பாஷை என்று சொல்லும் பொழுது பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில், ஹீப்ரு மொழியிலையும், புதிய ஏற்பாடு கிரீக் அதாவது கிரேக்க மொழியிலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எழுதப்பட்டிருக்கிறது. செப்டஜென்ட் ஒரு பைபிள் இருக்குது. அது புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் ரெண்டும் சேர்ந்து எதுல இருக்குதுன்னா கிரேக்க மொழியில் எழுதியிருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த சிட்சை என்று சொல்லுகிற இடத்துல மூல பாஷையில என்ன சொல்லி இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோமானால், சிட்சை என்று சொல்ற அந்த வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல ஒரு அர்த்தம் போட்டிருக்குது, சேஸ்டன்ட் அதாவது சேஸ்டைஸ்மென்ட் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல கிரேக்ல போய் உள்ள போய் பார்த்தோமானால் அந்த மூல பாஷையில பார்க்கும்போது அதுல பையோ பையீஸ் என்று சொல்லி 2 ரூட் பேட் இருக்கிறது. ரூட் பேட் என்று சொல்லும் பொழுது மூல வார்த்தை, இன்றைக்கு இருக்கிற அநேக ஆங்கில வார்த்தைகள் எதிலிருந்து தோன்றியது என்றால், இதே போல கிரேக்க மொழியிலிருந்து ஒரு மூல வார்த்தையிலிருந்து அநேக ஆங்கில வார்த்தைகள் என்ன செஞ்சிருக்குது? தோன்றி இருக்கிறது. அதுல இந்த வார்த்தையும் ஒன்று, இதுல இருந்து ஒரு வார்த்தை வருது. அதுதான் நமக்கு முக்கியமான அர்த்தம். அதைத்தான் நீங்க உங்க மத்தியில் சொல்ல விரும்புகிறேன். பையோ பையீஸ் என்றால் இன்ஃபண்ட், இன்ஃபண்ட்னா குழந்தைன்னு அர்த்தம். இன்னொரு டைரக்டா போட்டிருக்காங்க சைல்டு என்று சொல்லி அர்த்தம். அப்போ பையோ பையீஸ், இன்ஃபண்ட், சைல்டுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் போடப்பட்டிருக்கிறது. சிட்சை அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு டைரக்டா மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுகிறது என்றால், அந்த கிரேக்க பதம் என்ன சொல்லுகிறது என்றால், பைடியோ என்கிற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கிறது? உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கிரேக்க வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல அழகா அந்த ஸ்ட்ராங் கன்கார்டன்ஸ் அப்படிங்கறதுல இருந்து மொழிபெயர்த்து போட்டிருக்கிறாங்க. இந்த கிரேக்க ஸ்காலர் வந்து தேயர் என்கிறவர், அவர் ஒரு கிரேக்க ஸ்காலர். அவர் வந்து அதுல அர்த்தம் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாருன்னா, ட்ரெயின்டு சில்ட்ரன் அப்படின்னு கொடுக்கிறார். ட்ரெயின்டு சில்ட்ரன்னா என்ன? குழந்தைகளை பயிற்றுவித்தல் அல்லது படிப்பிக்குதல். இந்த பைடியோங்கிற ரூட் வேர்ட்ல இருந்து தான் பீடியாட்ரிஷியன் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது. பீடியாட்ரிஷியன்னா என்ன அர்த்தம்னா, குழந்தைகள் நல்ல மருத்துவர் என்று சொல்லி அர்த்தம். பீடியாட்ரிஷியன் அப்படின்னா என்ன? குழந்தைகளை பயிற்றுவிக்கிற மருத்துவர், குழந்தைகளை ஒரு படிப்பிக்கிற மருத்துவர் என்று சொல்லி அர்த்தம். அப்போ பீடியாட்ரிஷியன் வேர்டு எழுந்து வந்திருக்குன்னா பைடியோங்கிற வார்த்தையில வந்திருக்குது. பைடியோங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ட்ரெயின் பண்ணுதல், குழந்தைகளை அல்லது படிப்பிக்குதல் சொல்லி அர்த்தம். அப்ப சிக்ஷைங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பயிற்றுவிக்குதல். ஒரு குழந்தையை எப்படி பயிற்றுவிக்கிறாரோ ஒரு மருத்துவர், அதே போல தேவனும் நம்மை பிள்ளைகளாக எண்ணி நம்ம என்ன செய்கிறாரா? பயிற்றுவிக்கிறார். இதை சொன்ன அன்னைக்கு அநேகர் ஏற்றுக்கிட மாட்டாங்க. தேவன் வந்து நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க, திரும்ப திரும்ப பாவம் செஞ்சுட்டே இருக்கோம், அதனால தேவன் வந்து சொல்லி சொல்லி பார்க்காரு, அதனால ஒரு தண்டனையை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முடிச்சிடுறாங்க.
கிடையவே கிடையாது. தேவன் நம்மை எந்த விதத்தில் சிக்ஷிக்கிறார், எப்படி நம்மை பயிற்றுவிக்கிறார். சிக்ஷைங்கிற வார்த்தை பயிற்றுவித்தல் என்று வருது பார்த்தீங்களா? அந்த பயிற்றுவித்தல்ங்கிற வார்த்தை அடுத்தால வேற எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே வேதத்துல இருந்தா வேதத்துக்கு பதிலுங்க. அப்படி பார்த்தா தான் இதுல இருந்து என்ன செய்ய முடியும், அர்த்தம் படிக்க முடியும். தான் பைபிள் ஸ்டடி பண்ற மெத்தட். 2 தீமோத்தேயு 3 அதிகாரம் 16, 17 வாசிக்கிறேன். 16 வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள், அந்த வேத வாக்கியங்கள், உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவளாய் இருக்கிறது. இதெல்லாம் செய்யறதுக்கு, கடிந்து கொள்வதற்கு, சிக்ஷிக்கிறதுக்கு, பயிற்றுவிக்கிறதுக்கு, நம்மளை தேறின மனுஷனா இருக்கும்படிக்கு, நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனா இருக்கும்படிக்கு நம்ம பயிற்றுவிக்கிறது எதன் மூலமாக தேவன் விரும்புகிறார்? வேத வாக்கியங்கள் மூலம். வேத வாக்கியங்கள்லாம் யாரால் அருளப்பட்டிருக்கிறது? தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. இந்த தேவ ஆவியினால் அருளப்பட்ட ஒரு வேத வாக்கியத்தை மனுஷன் தேறினவனாய் இருக்கும்படி, நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாய் இருக்கும்படி, உபதேசத்திற்கு, அவனை கடிந்து கொள்றதுக்கு, அவனை சீர்திருத்தத்துக்கு, நீதியை படிப்பிக்கிறதுக்கு இந்த வசனத்தை கொண்டு நமக்கு என்ன செய்கிறார்? பிரயோஜனத்தை உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். ஆகவே தேவன் நம்முடைய பிரயோஜனத்திற்கென்று நம்மை சிக்ஷிக்கிறார் என்று சொல்லி எபிரேயர் 12:10 வாசிக்கிறோம். அதை எந்த விதத்தில் செய்கிறார்? தன்னுடைய மேலான வசனத்தை கொண்டு அவர் செய்கிறார். ஆகவே இன்னைக்கு அநேகர் போதிக்கிற மாதிரி, அநேக விசுவாசிகள் நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி, இன்னைக்கு அவர் நோயை கொடுத்தோ, இல்லை இப்படிப்பட்ட கொள்ளை நோயை கொடுத்தோ, இல்லை இப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலைகள், பூமி அதிர்ச்சியா இருக்கலாம். ஒருவேளை இதுக்கு முந்தி வந்த சுனாமியை பத்தி சொல்லும்போது எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க, தேவ கோபம் உலகத்தில் வந்துருச்சுன்னு சொல்லி. இந்த அழிவை கொண்டு வருகிறவர் தேவன்கிற ஒரு படத்தை நினைச்சிட்டாங்க, தேவனை குறித்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தேவன் சிக்ஷிக்கிற விதம் எப்படி சிக்ஷிக்கிறாராம்? பயிற்றுவிக்கிறாராம் வசனத்தை கொண்டு. ஆகவே இந்த அழிவுகளுக்கெல்லாம் யார் காரணம்? அது தெரியாம நம்ம முடிச்சோம்னா இந்த முற்று பெறாது. ஆகவே இந்த ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு வசனம். யோவான் 10 அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 10:10 திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். திருடன் எதுக்கு வர்றானா? திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அவனுடைய வேலை என்ன வேலை? திருடன் யார்? முதல்ல பிசாசு. பிசாசு எதுக்கு வர்றானாம்? திருடுறதுக்கு வர்றான். உங்களுடைய சமாதானத்தை திருடுவதற்கு, உங்களுடைய தைரியத்தை திருடுவதற்கு, உங்களுடைய சந்தோஷத்தை திருடுவதற்கு, உங்களுடைய சுகத்தை திருடுவதற்கு, உங்களுடைய பொருளாதார செழிப்பை திருடுவதற்கு, எல்லாவற்றையும் திருடுவதற்கு என்ன செய்யறான்? வருகிறான். திருடன் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிக்கிறதற்கும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். அப்போ அழிக்க வருகிறவன் தான் யாரு? பிசாசு. ஒருவேளை இன்றைக்கு இந்த கொள்ளை நோயினால் இன்றைக்கு உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த அழிவுக்கு காரணம் நம்ம யாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? அநேகர் தேவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தேவன் ஒரு நாளும் அழிவுக்கு காரணர் அல்ல. ஏன் வருகிறது இந்த கொள்ளை நோய்கள், இப்படிப்பட்ட அழிவுகள்லாம்? மனிதனுடைய மனதில மோசமான பிசாசினுடைய எண்ணங்களால் ஏவப்பட்டு அவன் பாவமான காரியங்களை செய்கிறபடினால இந்த பிசாசுக்கு இந்த அழிவான காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே, இந்த பூமியிலே செய்யும்படிக்கு வாசலை என்ன செய்யறாங்க? மனுஷங்க திறந்து விடுறாங்க. நாம அனுமதி இல்லாம, நம்முடைய அனுமதி இல்லாமல் பிசாசு நம்முடைய வாழ்க்கையில ஒரு கிரியை என்ன செய்ய முடியாது? செய்ய முடியாது. ஒருவேளை மரணத்தை கொண்டு வர முடியாது, ஒருவேளை ஆக்சிடென்ட்டை கொண்டு வர முடியாது, எந்த ஒரு காரியத்தையும் கொண்டு வர முடியாது. ஒரு விசுவாசி தன்னுடைய வாழ்க்கையில அவன் வசனத்தை குறித்ததான அறிவோடு இருப்பானால், ஞானத்தோடு இருப்பானால், அவனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் பிசாசு என்ன செய்ய முடியாது? கொண்டு வர முடியாது. உபத்திரவம் உண்டா? மனிதர்கள் மூலமா உண்டு, வாஸ்தவம் தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ திடன்கொள், நான் உலகத்தை என்ன செஞ்சேன்? ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அழிப்பதற்கு தேவன் காரணர் அல்ல, அழிவுக்கு தேவன் காரணர் அல்ல, அழிவை தேவன் கொடுப்பதும் இல்லை. அப்படி பார்க்க போனா நிறைய நோயை கொடுக்கிறாரு, கொள்ளை நோயை அனுப்புறாருன்னு சொல்றாங்க. அது எங்கிருந்து வரும்? தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தா நோய் எங்கிருந்து வரணும்? பரலோகத்திலிருந்து இருந்து அனுப்பணும். ஆனால் வசனம் அப்படி சொல்லல. யாக்கோபு 1:17 சொல்லுகிறது, நன்மையான எந்த ஒரு ஈவும் பூரணமான எந்த வரமும் எங்கிருந்து உண்டாகுது? பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பரலோகத்திலிருந்து இறங்கி வருதுன்னா அது என்னவா தான் இருக்கணும்? நன்மையான ஈவா தான் இருக்கணும். ஆகவே தேவன் நன்மையை மட்டும் செய்கிறவராய் இருக்கிறார்.
மத்தேயுல சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்றாரு, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் என்ன செய்கிறார்? சூரியனை உதிக்க பண்ணுகிறார், மழையை பெய்ய பண்ணுகிறார். நல்லவனுக்கும் செய்யறாரு, தீயவனுக்கும் செய்யறாரு. உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்கள் என்ன செய்யுங்க? பூரண சர்க்குணராயிருங்கள். ஆகவே இன்றைக்கு அழிவுக்கு காரணம் தேவன் அல்ல. தேவன் பரிபூரணப்படவும் ஜீவன் உண்டாயிருக்கவும் வந்தேன்னு சொன்னாரு. நம்மளை தேற்றுவதற்காக, நம்மளை சுகப்படுத்துவதற்காக, நம்மளை ஆற்றுவதற்காக அவர் வந்திருக்கிறார். அதனாலதான் சிலுவையில நம்முடைய நோய்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார். இந்த கொள்ளை நோயெல்லாம் அவர் சிலுவையில ஏற்கனவே நிறுத்திட்டாரு. ஏற்று அந்த கொள்ளை நோய்க்கு ஒரு முடிவை, அந்த நியாய தீர்ப்பை உண்டு பண்ணி விட்டார். நம்முடைய அனுமதி இல்லாம அந்த நோய் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யாது? வராது. இன்றைக்கு உலகத்தாருக்கு வருகிறது என்றால் உலகத்தார் ஒருவேளை இந்த தேவனுடைய பாதுகாப்புகள் இல்லாம இருக்கலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் சங்கீதம் 91 நல்லா தெரியும். 1 நான் சில வசனங்களை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 91 ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில மனப்படமா என்ன செய்யணும்? வாயை விட்டு சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். 91:1 உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஒவ்வொரு நாள் என்ன செய்யணும்? ஆண்டவர் தான் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர், நீர் தான் என் கேடகம், என் கோட்டை என்ன செய்யணும்? அடைக்கலம் சொல்லணும். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கி என்ன செய்வாராம்? தப்புவிப்பார். இந்த கொள்ளை நோய் இன்னைக்கு வந்திருக்கலாம். இந்த கொள்ளை நோயிலிருந்து தேவன் நம்ம என்ன செய்வாராம்? தப்புவிப்பார். என்ன செய்யும்போது தப்புவிப்பார்? அவரை நோக்கி, நீர் தான் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவன் சொல்லும் போது அவர் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகம் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் என்ன செய்யாதிருப்பாய்? பயப்படாதிருப்பாய். இன்றைக்கு அநேக விசுவாசிகள் பயந்து கொண்டிருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், வசனம் சொல்லுகிறது, இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கு என்ன செய்ய வேண்டாம்? பயப்பட வேண்டாம். அடுத்த வசனம் பாருங்க, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10000 பேர் விழுந்தாலும் அது உன்னை என்ன செய்யாது? அணுகாது. பக்கத்து தெருவுக்கு வந்துருச்சாங்க, பக்கத்து ஊருக்கு வந்துருச்சாங்க, நம்ம ஊருக்கே வந்துருச்சாங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்களாங்க. நான் சொல்றேன், ஒன்றும் பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10000 பேர் விழுந்தாலும் நம்மை அது என்ன செய்யாது? அணுகாது. யாரை அணுகாது? தேவனை இப்படிப்பட்ட அடைக்கலமாய் கொண்டிருக்கிறவர்களை. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கும் அரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை என்ன செய்யாது? அணுகாது. இன்னைக்கு விசுவாசிகள் வாயை திறந்து சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னா, நான் தேவனுக்குள் அடைக்கலமாய் இருக்கிறேன், தேவனே எனக்கு அடைக்கலம், நான் நம்பும் மறைவிடம், என் உறைவிடம், நான் உன்னதமானவரின் நிழலில் இருக்கிறபடினாலே, சர்வ வல்லவரின் நிழலில் இருக்கிறபடினாலே என்னை ஒரு தீங்கு என்ன செய்யாது? அணுகாது. வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. ஆகவே இன்னைக்கு எங்கேயும் என்னும் நடக்கலாம். ஆனால் நாம் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம், நோய்க்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இந்த கொள்ளை நோயை குறித்த இன்னும் எத்தனை நோய் வந்தாலும் சரி, அத்தனையும் தேவன் இயேசுவை கொண்டு இந்த சிலுவையிலே அதை அரைந்து ஆணி அடித்து நினைச்சிட்டாரு, அதனுடைய கூரை முறித்து போட்டு விட்டார். அவருடைய தழும்புகளால் 1 பேர் 2:24 சொல்லுகிறது, என்ன ஆனீர்கள்? குணமானீர்கள். ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் நான் என்ன ஆயிட்டேன்? குணமாகவே இருக்கிறேன். என்னை சுகப்படுத்தி விட்டீர், என்னை பலப்படுத்தி விட்டீர். இப்படி ஒவ்வொரு நாளும் குடும்பமா சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, என்னை சுகமாய் பலமாய் ஆரோக்கியமாய் வைத்திருப்பதற்காக நன்றி. ஒரு தீங்கு என்னை என்ன செய்யறதில்ல? அணுகிறதில்ல. வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. இப்படி ஒவ்வொரு நாளும் சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு நாள் என்ன செய்ய வேண்டாம்? பயப்பட வேண்டாம். எந்த நோய்க்கு நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன்? உன்னை விட மாட்டேன், நான் தப்புவிப்பேன், நீ பயப்படாதிருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தை விட்டு புறப்படும் போது அந்த ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தை பூசின எல்லாருடைய வீட்டிலும் ஒரு சாவு என்ன செய்யல? நடக்கல. அவங்களுடைய ஆடு மாடுகள் கூட என்ன செய்யல? சாகல. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய எகிப்தியருடைய வீட்டில எல்லாம் நடந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இப்படி எகிப்தை போல இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த தேவனை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் மத்தியிலே இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஒன்று, நம் இப்படிப்பட்ட காரியத்திற்குள் போகாதபடிக்கு தேவன் நம்மை பாதுகாத்துக் கொண்டதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம், நன்றி சொல்லுவோம். அடுத்ததாக, இப்படிப்பட்ட ஜனங்கள் அநேக நோய்க்குள்ளாகி மரணத்திற்குள்ளாகி போகிற காரியங்களுக்காக ஜெபித்து அவர்களும் இந்த நோயிலிருந்து தப்புவிக்கப்பட வேண்டும், இந்த உலகம் தப்புவிக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே என்று சொல்லி, இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினுடைய வல்லமையை ஒவ்வொரு ஜனங்களும் உணர்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, கண்கள் பிரகாசம் அடையட்டும் ஆண்டவரே, திறக்கப்படட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம அவங்களுக்காக என்ன செய்யணும்? இந்த உலகத்திற்காக, நாட்டு மக்களுக்காக, நம்முடைய தேச மக்களுக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்?
வேண்டும், அன்றாடம் ஜெபிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட காரியத்தை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொன்ன காரியங்கள் புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இது புரியல அப்படின்னா திரும்ப ஒரு தடவை என்ன செய்யுங்க, இந்த செய்தியை கேளுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்து பிரயோஜனமடையும்படியாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இருந்த இடங்களிலே கண்களை மூடி நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மண்டையிலே வந்திருக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் போக்குவரத்து பணியாளர்கள், ஜனங்கள், ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாங்கள் கூடி ஜெபிக்க முடியாமல் இப்படி நாங்கள் வீடுகளிலே ஜெபிக்கிறதை அறிந்திருக்கிறீர். இந்த நாளிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற, பாடி துதித்து ஜெபித்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களோடும் நீர் பேசுவீராக. இந்த நாளிலும் கர்த்தாவே, உம்முடைய சத்தியம், இந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி உலகிலே இன்றைக்கு எல்லாரையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கொள்ளை நோயிலிருந்து நாங்கள் எப்படி தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்களை கர்த்தர் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாங்கள் சுகமாக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் குடும்பம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகுவதில்லை, பொல்லாப்பு எங்களுக்கு நேரிடுவதில்லை. ஆகவே இப்படிப்பட்ட வசனங்களினால் எங்களை நீர் பாதுகாக்கிறீர், தேற்றுகிறீர், தைரியப்படுத்துகிறீர். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆகவே தேவன் எங்கள் மேலே கோபமா இல்லை, எங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலும் எந்த பாவம் செய்தாலும் அதிலிருந்து விடுபட்டு திருந்தி உம்மிடத்தில் ஆண்டவரே உம்முடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர். நீர் சிட்சிப்பது உம்முடைய வசனத்தை கொண்டு எங்களை போதிக்கிறது தானே தவிர ஆண்டவரே எங்களை தீயதை கொடுத்து அதை செய்கிறதல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். இந்த நாளிலும் இந்த வசனங்கள் மூலம் எங்களுடைய கண்களை திறந்து விட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசும், இடைபடும். ஒவ்வொரு குடும்பங்களையும் சிறியோர் முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.